ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போயிருந்தோம். என்ட்ரன்ஸ்லயே பார்த்தீங்கன்னா, செம்ம சூப்பரா இந்தியன் ட்ரெடிஷனுக்கு ஏத்த மாரி அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அன்னைக்கு பஃபேன்றதுனால நெறைய மெனூஸும் இருந்துச்சு. ஸோ ரொம்பவே ஹேப்பியா இருந்துச்சு ஒரு புடி புடிக்கலான்ட்டு. பட்டர் நானு, மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன்ல பார்த்தீங்கன்னா, ஆந்திரா சில்லி சிக்கன், சிக்கன் கரி, ஸ்வீட்ல வந்து கோகனட் பர்ஃபி, அதுக்கப்புறம் அதோட சைட் டிஷ்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு காராமணில லோப்பியா மசாலா, வெஜ் கிரேவி, அதுக்கப்புறம் வடை, உளுத்த வடை, சாம்பார், அப்புறம் ரைத்தா, சாலடு, ஊறுகாய் இந்த மாதிரி நெறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஜாப்பனீஸும் நெறைய பேர் வந்து இந்தியன் ஃபுட்ட விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கு ஏத்த மாதிரியும் சில மெனூஸ் வந்து வச்சிருந்தாங்க. ஜாப்பனீஸ் ரைஸ் அதெல்லாம் இருந்துச்சு. இத தவிர டேபிள்ல வந்து மைசூர் மசால் தோசையும், பானிபூரியும் வந்து வச்சிருந்தாங்க. அதுவும் செம்ம டேஸ்ட்டா இருந்துச்சு. நல்லா ஒரு புடி புடிச்சுட்டு ட்ரிங்க்ஸ் பார்த்தீங்கன்னா, நெறைய கலர் கலரா ஒரு ஃபேண்டாஸ் இருந்துச்சு. அதுல பச்சை கலர் மெலன் ஃபேண்டா மட்டும் நாங்க ட்ரை பண்ணோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு ஆண்டி.